ஸ்டார்ட் பண்ணுங்க கையல். டேய் அண்ணே மொத்தல இருந்து பாத்துட்டு இருக்க. என்னடா என்ன பிரச்சனை? பேசிட்டு இருக்கல. பண்ணல. புடங்கடி போடு. எங்கயாவது போ. வந்ததனாலடி சாபம்மா தூக்கி எறிஞ்சு புட்ட பாவம்மா நிக்கிற ரோட்டினில வழியில தவிக்கிறேன் நோகுறேன் எங்கடி போறது நானும் அழுகிறேன் பூமி சுழலுது வாழ்க்கை நடுங்குது நான் எங்கடி போறது உனது பார்வை எனக்கு சாய்த்ததடி உன் வார்த்தை உனது வார்த்தை உயிர் போக செய்ததடி ஓரமா போகிற பாதையில் பாரம்மா வந்ததனாலடி சாபமா